மத்திய பிரதேசத்தில் 20 குழந்தைகள் உயிரிழப்பிற்கு காரணமான இருமல் மருந்து தயாரிப்பு நிறுவனம் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வந்தது தமிழக அரசுக்கே தெரியாது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்பும் சுற்றுப்பயண பரப்புரையில் பேசிய அவர், தமிழகத்தில் அரசு துறைகள் மக்கள் நலனை காக்க தவறிவிட்டன என்று குற்றம் சாட்டினார். கோல்ட்ரிப் இருமல் மருந்து நிறுவன உரிமையாளரை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்த பிறகுதான் அப்படி ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டில் இருப்பது தமிழக அரசின் சுகாதாரத்துறைக்கு தெரியவந்ததாக எடப்பாடி பழனிசாமி சாட்டினார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தமிழக அரசு யாரை காப்பாற்ற முயற்சிக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் ஒரு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனி, அது இந்த தமிழ்நாடு அரசுக்கே தெரியல. இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் 20 குழந்தைகள் அந்த இருமல் மருந்தை சாப்பிட்டு அருந்தி இறந்து விட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அரசுக்கு சுகாதாரத்துறைக்கு இப்படிப்பட்ட மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியே தெரியல. அப்படின்னா இந்த நாட்டு மக்கள் மீது எப்படி அக்கறை கொண்டிருக்கின்றது, இந்த நாட்டை எப்படி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இன்றைக்கு மத்திய பிரதேச அமைச்சர் சொல்லுகின்றார், நம்முடைய தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அலட்சியத்தால் ஏற்பட்ட கொடுமையான நிகழ்வு என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். அங்கு இருக்கின்ற மத்திய பிரதேச காவல்துறை எங்கே காஞ்சிபுரத்திற்கு வந்து அந்த மருந்து கம்பெனியில் யார் இருக்கின்றார்களோ அவர்களை கைது செஞ்சு அழைத்து விட்டு சென்றார்கள். அதுக்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசுக்கே தெரியுது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா?